நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி கிணற்றில் நம்ம வளர்க்குற ஜிலேபி மீன்களுக்கு தொட்டியில் விளைஞ்ச இயற்கை பாசிகளை உணவளிக்கும் பொழுது பதிவு பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொளியை ஹையஸ்ட் ரெசல்யூஷனில் பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தோம்னா அந்த மீன்கள் இயற்கை பாசியை நூல் மாதிரி ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுட்டு எடுத்து சாப்பிட்ற அழகான காட்சியை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த காணொளி பிடிக்கும்னு நம்புகிறேன். முழு காணொளியும் பாருங்கள். நன்றி.